உங்களுக்கு காஃப் பண்ணாலும் இல்லை ஸ்னீஸ் பண்ணாலும் பேக் பெயின் வருமா? சில பேருக்கு இப்படி பெட்டில் திரும்பும்போது இல்லைன்னா உட்காந்துட்டு எழுந்துக்கும் போது கீழேருந்து வெயிட் தூக்கும் போது சில பேருக்கு மோஷன் டைட்டாக பாஸ் பண்ணால் கூட பேக் பெயின் வரும். சம்டைம்ஸ் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது கூட பேக் பெயின் வரும். இது பெயின் பேட்டர்ன் உங்களுக்கு பேக்கில் இருக்கும். சம்டைம்ஸ் பேக்லேருந்து ஃப்ரண்டில் அப்படியே பரவும், ரொம்ப க்ரானிக் கேசஸில். இந்த மாதிரி பெயின் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த பேசிக் எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே பெயின் இருக்கோ அந்த லெக் வெளியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி செவரை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. பெயின் இருக்க கை வந்து மேலே, பெயின் இருக்க கால் வந்து ஆப்போசிட் சைட் பேக்கில் வச்சுட்டு நல்லா ஸ்லவுச் பண்ணுங்கள். சி ஷேப் நல்லா ஸ்லவுச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் தெரியும். கவுண்ட் ஃபார் 10 அண்ட் ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் சூட்கேஸ் வாக்கிங். உங்களுக்கு எங்கே பெயின் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வெயிட்ஸ் பிடிச்சிக்கோங்க. எனி வெயிட்ஸ் சூட்கேஸாக இருக்கணும்னு கிடையாது. ஜஸ்ட் வாக் பண்ணால் மட்டும் போதும். வெயிட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும். ஜஸ்ட் வாக் மட்டும் பண்ணுங்கள். லாஸ்ட் இந்த எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். உங்கள் கால் நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே பெயின் இருக்கோ அது கீழே இருக்கணும். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஸ்லவுச் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் லோட் கீழே லோட் ஆகும். யூ வில் ஃபீல் நைஸ் ஸ்ட்ரெச் ஓவர் ஹியர். இன்னும் ப்ரோக்ரஸ் பண்ணணும்னா லைட் டேர்ன் பண்ணுங்கள். டேர்ன் பண்ணி ஸ்லவுச் பண்ணும்போது யூ வில் ஃபீல் நைஸ் ஸ்ட்ரெச் ஓவர் ஹியர் மசில்.